உங்களுக்கு தெரியுமா, வரலாற்றின் முதல் ரியல் எஸ்டேட் மோசடி ஒரு வைகிங் செய்தான். எரிக் தி ரெட் என்ற வைகிங் கொலைக்காக ஐஸ்லாந்திலிருந்து வெளியேற்றப்பட்டான். அவன் மேற்கு நோக்கி படகில் சென்றான். அங்கே அவன் கண்டுபிடித்தது ஒரு உறைந்த பாழ்நிலம். ஆனால் எரிக் ஒரு புத்திசாலி. அந்த பனிக்கட்டி நிலத்திற்கு அவன் கிரீன்லாந்து என்று பெயர் வைத்தான். ஏனென்றால் அது பச்சை நிறத்தில் இல்லை. இது ஒரு பொய் விளம்பரம். அவன் மற்ற வைகிங்களிடம் சொன்னான், கிரீன்லாந்து மிகவும் அழகான பசுமையான நிலம். பல வைகிங் குடும்பங்கள் நம்பி அங்கே சென்றன. அவர்கள் கண்டது பனிக்கட்டிகளும் குளிரும் தான். இதுதான் வரலாற்றின் முதல் ரியல் எஸ்டேட் ஏமாற்று வேலை. எரிக் தன் காலனியை நிறுவ மக்களை ஏமாற்றினான். சிலர் உயிர் பிழைத்தனர், ஆனால் பலர் இறந்தனர். இன்றும் அந்த இடம் கிரீன்லாந்து என்றே அழைக்கப்படுகிறது.